ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இருமல் சளி அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெமெடி சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். வெத்தலை எடுத்து அதோட காம்பை இந்த மாதிரி கிள்ளிக்கோங்க. அதில் ஒரு 4 மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட வச்சு, ஒரு ஏலக்காய் அதையும் வச்சு இதை மாதிரி மடித்து அதை தொண்டையில் நல்லா சாறு இறங்குற அளவுக்கு அதை நல்லா மென்று சாப்பிடுங்க. இது இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி இருமலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம். இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வெது வெதுப்பான சுடு தண்ணியை குடிங்க. சப்போஸ் இதில் ஏலக்காய் இந்த மாதிரி தோலோடு சாப்பிட சிலருக்கு பிடிக்காது. அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஏலக்காவை உரித்து உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்து இதில் வச்சு மடித்து சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.